வாழ்க வளமுடன். இன்றைய மனித வாழ்க்கையிலே விஞ்ஞான முன்னேற்றம் ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. மனிதனின் அறிவின் உயர்வினால் வாழக்கூடிய வசதிகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. அப்படி வாழக்கூடிய மனிதன் தன்னுடைய வாழ்க்கைக்காக, மகிழ்ச்சிக்காக, அனுபவிப்பதற்காக சேர்த்து கொள்ளக்கூடிய பொருள்களின் எண்ணிக்கை அதிகமாக மனிதனின் உடல் நலம் மிக மிக கெடும். அனுபோக பொருட்கள் மிக மிக தனி மனிதனின் உடல் நலம் கெடுகிறது என்பது அருட்தந்தை கூறும் ஆழ்ந்த கருத்தாகும். இருமல் குணமாக ஒரு நிவாரணம். எலுமிச்சம்பழ ரசம், தேன், கிளிசரின் இவற்றை சமபாகம் கலந்து 3 வேளை 1 ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வர இருமல் விரைவில் குணமாகும். வாழ்க வளம்.